விக்கல் குழந்தைகள் முதல் பெரியவங்க வர அனைவருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். இருந்தாலும் தண்ணீர் குடித்த பின்னும் சில குழந்தைகளுக்கு விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, அடிக்கடி விக்கல் வர்றது சரியா? ஏன் குழந்தைகளுக்கு விக்கல் வருது? குழந்தைகளின் விக்கல் நிற்க ஏதேனும் வழி இருக்கா என்பதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஈஸி ஸ்டெப் அப் சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒரே நேரத்தில் 2 விஷயங்களை ஒன்றா செய்யும்போது விக்கல் வரலாம். சிரித்து கொண்டே சாப்பிடுவது, சிரித்து கொண்டே தண்ணீர் குடிப்பது, பேசிக்கொண்டே தண்ணீர் குடிப்பது, இது போல் 2 விஷயங்கள் ஒரே நேரத்தில் ஒன்றாக நடந்தால் விக்கல் வரலாம். இப்போது குழந்தைகளுக்கு வரும் விக்கலை பற்றி பார்ப்போம். குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்கும்போதோ உணவு உண்ணும்போதோ விக்கல் வரலாம். தும்பல், அழுகை, ஆழ்ந்த மூச்சு விடும்போதோ விக்கல் வருவது இயல்பு. இதுபோல் குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும். சில உடல்நல பிரச்சனைகளாலும் விக்கல் வரலாம். அதே போல் குழந்தைகள் வளர வளர அவர்களுடைய உறுப்புகளும் வளர ஆரம்பிக்கும். அந்த வகையில் குழந்தையின் குடல் பகுதியும் வளரும். இதன் காரணமாக கூட குழந்தைகளுக்கு விக்கல் வரலாம். விக்கல் வந்தால் ஆபத்து, பயப்படக்கூடிய விஷயம்னு இல்லை. விக்கல் வந்தால் அவசர சிகிச்சையும் தேவையில்லை. இது இயல்பான விஷயந்தான். ஒரு சிலருக்கு அரிதா சில பிரச்சனைகளால் விக்கல் ஏற்படலாம். அவர்களுக்கு விக்கல் மாதம் முழுக்க வந்தால் என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படும். இந்த விக்கல் ஒரு நோய் இல்லை. இதை பார்த்து கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன முயற்சிகளை பாதுகாப்பாக மேற்கொண்டால் விக்கல் குழந்தைகளுக்கு ஏற்படாமல் தவிர்க்க முடியும். தாய்ப்பால் தரும்போது குழந்தையை உங்கள் தோள்பட்டை அருகில் சரியான நிலையில் தூக்கி வைத்து கொண்டு தாய்ப்பால் கொடுக்கலாம். குழந்தையை சரியான நிலையில் தூக்கி வைத்து தாய்ப்பால் கொடுத்தால் தேவையில்லாமல் காற்று குழந்தையின் வாயில் வழியாக செல்வது தடுக்கலாம். இதனால் விக்கல் வருவது தடுக்கலாம். குழந்தைகளுக்கு தர ஃபீடிங் பாட்டிலில் பெரிய துளை இருந்தால் அதன் வழியாக அதிக காற்று சென்று குழந்தைகளுக்கு விக்கல் ஏற்படலாம். குழந்தைகளின் ஃபீடிங் பாட்டிலில் சொட்டு சொட்டாக வரும்படி இருக்க வேண்டும். அதிக பால், தண்ணீர் வெளியே வர மாதிரி பெருசாக இருக்கக்கூடாது. சிலர் விக்கல் வரும்போது தாய்ப்பால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தவறு. விக்கல் வந்தால் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கலாம். விக்கல் உடனே நிற்க கொதிக்கின்ற தண்ணியில் அரை டீஸ்பூன் சோம்பை போட்டு அந்த தண்ணியை இளஞ்சூடாக 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தால் விக்கல் நிற்கும். உடனடியாக விக்கல் நிற்க இது ஒரு நல்ல வைத்தியம். முதல் சில மாதங்களுக்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி விக்கல் வருவது என்றால் நீங்கள் அதிகமாக தாய்ப்பால் கொடுக்கிறீர்களா என்பதை யோசித்து பாருங்கள். குழந்தைகளுக்கு சரியான இடைவெளியில் சரியான அளவுக்கு தாய்ப்பால் கொடுப்பதே நல்லது. அதிகமான உணவோ தாய்ப்பாலோ கொடுப்பதாக நீங்கள் நினைத்தால் குழந்தைகளோட தேவை அறிந்து உணவு கொடுங்க. குழந்தையை கட்டாயப்படுத்தி உணவை திணிக்க வேண்டாம். குழந்தையின் வயிறு வலி, வாயு பிடிப்பு போன்றவற்றிற்கு ஓம தண்ணீரை சிறிதளவு கொடுக்கலாம். இந்த வைத்தியம் குழந்தையின் வயிற்றில் உள்ள வாயு பிரச்சனையை சரியாக்கும். வயிற்று பிடிப்பு கூட சரியாகும். விக்கல் ஏற்படாமலும் தடுக்கலாம். இது போன்ற காரணங்களால தான் குழந்தைகளுக்கு விக்கல் ஏற்படுது. இதுக்காக உடனே குழந்தைகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸை தொடர்ந்து பார்க்க ஈஸி ஸ்டெப் அப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.